Hi friends, இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறது என்னன்னா இங்க பாருங்க புதுசா வாஷிங் மெஷின் வாங்கிட்டோங்க வீட்டுக்கு LG வாஷிங் மெஷின் இன்வெர்ட்டர் மாடல்னு சொல்றாங்க. இன்னும் நாங்க இத ஓபன் பண்ணல இப்பதான் வந்திருக்குங்க பாக்ஸ்ல. இது பாருங்க 5 ஸ்டார் ரேட்டிங் கொடுத்திருக்காங்க இதுக்கு. பரான ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மெஷின் ஓபன் பண்ணியாச்சு LG இது. நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிறது ஸ்மார்ட் க்ளோசிங் டோர். இது எப்படின்னா நீங்க ஓபன் பண்ணிட்டு நீங்க டக்குன்னு கையில வந்து விழுந்துருமேன்னு பயப்பட வேண்டியதே கிடையாது. இந்த டோரை ஸ்லோவா அதுவே வந்து க்ளோஸ் பண்ணிக்கும். இந்த செட்டிங்ஸ் எல்லாம் செட் பண்ணி தான் நம்ம வாஷ் பண்ணுவோம். எப்படின்னு நான் சொல்றேன் உங்களுக்கு. அதுக்கு முன்னாடி இன்னும் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதுக்கு 10 years வாரண்டி கூட கொடுத்திருக்காங்க. இதுல காஷன் என்ன கொடுத்திருக்காங்கன்னா நீங்க உங்களோட வாட்டர் ப்ரூஃப் கிளாத்ஸ் இதுல வாஷ் பண்ணவோ ஸ்பின் பண்ணவோ கூடாது. பாக்கெட்ஸை கம்ப்ளீட்டா எம்ப்டி பண்ணிட்டு தான் வாஷ் பண்ண போடணும். அப்புறம் உங்க ஃபில்டரை 15 days ஒன்ஸ் க்ளீன் பண்ணணும். நெக்ஸ்ட் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது தான் இன்லெட் வால் ஃபில்டர். இது வந்து உங்க தண்ணியில் இருக்க டஸ்ட் எல்லாம் ஃபில்டர் பண்ணி வாஷிங் மிஷினுக்குள்ள அனுப்பும். நீங்க இந்த ஃபில்டர் ரொட்டேட் பண்ணி ரிமூவ் பண்ணீங்கனாலே உங்க கையில ஈஸியா வந்துடும். அப்புறம் நீங்க அதை 15 days ஒன்ஸ் ரிமூவ் பண்ணி ஒரு ப்ரஷ் வச்சு லைட்டா ஸ்க்ரப் பண்ணிட்டு டேப்ல தண்ணியில ரன்னிங் வாட்டர்ல நல்லா வாஷ் பண்ணிட்டு போடுங்க. 15 days ஒன்ஸ் இதை நீங்க பண்ணணும். அப்பதான் வந்து ஃபில்டர்ல டஸ்ட் வந்து அப்படியே ஸ்டோர் ஆகாம இருக்கும். இதுல தான் நம்ம இன்லெட் ஹோஸ் ஃபிக்ஸ் பண்ணுவோம். அது எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும்னு உங்களுக்கு நான் சொல்றேன். இது வழியா தான் வாஷிங் மிஷினுக்கு வாட்டர் வந்து உள்ள போகும் துவைக்கிறதுக்கு. இது வந்து பிளக் வந்து அழகா செக்யூர் பண்ணிருக்காங்க. இப்போ நம்ம வாஷிங் மிஷினை ஓபன் பண்ணலாம். பாருங்க உள்ள இருக்க நம்ம தெர்மாக்கோலை ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணியாச்சு. உள்ள ட்ரம் பாருங்க. நம்மளுக்கு மற்ற வாஷிங் மிஷினுக்கு இந்த LG வாஷிங் மிஷின்ல ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் இருக்கு. என்ன அப்படின்னா இந்த ட்ரம்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா அந்த ரஃப் பிளேஸ் கொடுத்துருப்பாங்க. நல்லா ரஃப்பாக இருக்கும் உங்களுக்கு. மற்ற வாஷிங் மிஷினில் இவ்வளோ ரஃப்பாக நான் பார்க்கலன்னு எல்லாத்தையும் வந்து செக் பண்ணி பார்த்து தான் வாங்கியிருக்கேன். நல்லா ரஃப்பாக இருக்கும் உங்களுக்கு வாஷ் பண்ணுறதுக்கு. பாருங்கள் உங்களுக்கு வாஷிங் மிஷினுக்குள்ள இன்லெட் ஹோஸு அவுட்டர் ஹோஸு எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதை நம்ம அப்புறம் ஓப்பன் பண்ணலாம். இந்த ஃபில்டர் பாருங்கள். நம்ம முன்னாடிலாம் நம்மளுக்கு வந்து துணி பையில் வரும். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா அழகாக பிளாஸ்டிக்கில் நல்லா டிசைனராக வந்திருக்கு. உங்களுக்கு சீக்கிரமாக ஃபில்டர் போகாது இந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்கனால. இந்த ஃபில்டரையும் நீங்கள் 15 days ஒன்ஸ் இதேமாரி ஓப்பன் பண்ணி நல்லா ரன்னிங் வாட்டரில் க்ளீனாக வாஷ் பண்ணி வைங்க. ஏன்னா உங்கள் கிளாத்ஸ் அந்த வேஸ்ட் எல்லாம் இதாக தான் வந்து ஸ்டோர் ஆகிருக்கும். இப்போ ஈஸியாகவே நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஈஸியாகவே நீங்கள் ரிமூவ் பண்ணிடலாம். அவ்வளோதான். இதில் இன்னும் நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அதெல்லாம் இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம கொடுத்துருக்க அக்சசரிஸ் என்னென்ன அக்சசரிஸ்லாம் இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுக்கு ஒரு ஏரியல் டாப் லோடு பவுடர் கொடுத்துருக்காங்க. மிஷின் யூஸ் பண்ணுற பவுடரு. இன்லெட் ஹோஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ நான் பேக்கில் உங்களுக்கு காமிச்சாலே வாஷிங் மிஷின் பேக்கில் ஒரு பாயிண்ட் காமிச்சாலே அந்த பாயிண்ட்டில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணுவோம். அந்த இன்லெட் ஹோஸ் கொடுத்துருக்காங்க. இது ட்ரெயின் ஹோஸு. நம்ம வந்து வாஷிங் மிஷினில் பேக்கில் கீழே ஃபிக்ஸ் பண்ணுவோம். நம்ம வாஷ் பண்ணதுக்கப்புறம் நம்ம தண்ணிலாம் ட்ரெயின் ஆகிறதுக்காக கொடுக்குற ட்ரெயின் ஹோஸ் இது. இது வந்து ஆன்டி ரேட் கவர். இது எதுக்குன்னா நம்ம வாஷிங் மிஷினுக்கு அடியில் ஃபிக்ஸ் பண்ணுவோம். நம்ம வாஷிங் மிஷினோட பாட்டமில் ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஏன்னா வாஷிங் மிஷின் பாட்டம் வழியாக வந்து ரேட்லாம் உள்ளே போயிட்டு நம்ம வாஷிங் மிஷினோட ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் ஸ்பாயில் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம வாஷிங் மிஷினில் பாட்டமில் அடியில் இன்சர்ட் பண்ணுவோம். நமக்கு லாஸ்ட்டாக எப்படி செய்யணும்னு சொல்லி காட்டுறேன். இப்போ நெக்ஸ்ட் என்னென்னா இது ஸ்னாப் ரிங்குங்க. இது வந்து நம்ம வாஷிங் மிஷின் அந்த ரெயின் ஹோஸ் காமிச்சால உங்ககிட்ட வாட்டர் ரெயின் பண்ணுவோம். அதை வந்து நம்ம இங்கே ஃபிக்ஸ் பண்ணுவோம். இதை வந்து நம்ம மிஷினில் ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஓகே, இதெல்லாம் நம்ம இப்போ நம்ம இதெல்லாம் எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும்னு சொல்லி பார்க்கலாம்.
இன்லெட் ஹோஸ் எடுத்துக்கோங்க. அதில் நான் சொன்னல அந்த ப்ளூ கலர் அந்த பிளேஸை வந்து இப்போ நம்ம வாஷிங் மிஷினில் பேக் சைடில் ஃபிக்ஸ் பண்ணுறோம். நம்ம ஒரு எண்டை வந்து நல்லா டைட்டாக ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ இன்னொரு எண்டு இருக்கும். இன்னொரு எண்டு என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி ஸ்க்ரூ ட்ரைவர் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரூ ட்ரைவர் எடுத்துக்கிட்டு இதில் இருக்க எல்லா ஸ்க்ரூஸையும் நம்ம என்ன பண்ணணும் இப்போனா லூஸ் பண்ணணும். 4 ஸ்க்ரூஸையும் நம்ம நல்லா லூஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்மள அந்த அவுட்லெட்டை வந்து இது மாதிரி ஒரு டேப்பில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த 4 ஸ்க்ரூ நம்ம லூஸ் பண்ணியிருந்தோம்ல அந்த 4 ஸ்க்ரூஸையும் நல்லா இந்த ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு டைட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த அவுட்லெட் ஹோஸ் எப்படி ஃபிக்ஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இது வந்து நீங்கள் வாஷிங் மிஷினில் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா கீழே பாட்டமில் நமக்கு ஒரு ஹோல் கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துல தான் வந்து நம்ம இந்த ஹோஸை ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த ஹோஸை என்ன பண்ண போகிறோம்னா இந்த ஸ்னாப் ரிங் எப்படி நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்னாப் ரிங் இதில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் நம்ம இந்த அவுட்லெட் ஹோஸை வந்து இந்த ஹோலில் ஃபிக்ஸ் பண்ண முடியும். இதை வந்து இப்படி பேக் சைடு இப்படி டேர்ன் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி ஷேப்பில். இப்போ இந்த 2 எண்டையும் இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இது எலாபரேட் ஆகும். அப்படி எலாபரேட் ஆகும்போது அதுக்குள்ளே வந்து நீங்கள் என்ன பண்ணணும், இந்த ஹோஸை இன்சர்ட் பண்ணணும். இன்சர்ட் பண்ணிட்டு இதை அப்படியே நீங்கள் இதை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே அப்படியே பேக்கில் மூவ் பண்ணிங்கன்னா பேக்கில் வந்துடும். பேக்கில் வந்ததுக்கப்புறம் இப்போ என்ன பண்ண போகிறோன்னா அதை வந்து அந்த ஹோலில் ஃபிக்ஸ் பண்ணணும். கொஞ்சம் நல்லா டைட்டாக உள்ளே மூவ் பண்ணுங்கள். இது கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிகிட்டே மூவ் பண்ணுங்கள். அவ்வளோதான், மூவ் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஹூக்கை நீங்கள் மூவ் பண்ணிக்கிட்டே போயிட்டு இந்த செகண்ட் எண்டுக்கு பார்த்தீங்கன்னா அந்த செகண்ட் எண்டில் ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். இந்த ஹூக்கை வந்து உங்களுக்கு மொத்தம் 3 லைன்ஸ் தெரியும். அதில் உங்களால் இது எவ்வளோ இன்சர்ட் பண்ண முடியுமோ இன்சர்ட் பண்ணிங்கன்னா உள்ளே உங்களுக்கே தெரியும். இந்த கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா அந்த உள்ளே இருக்க பைப் வந்து உங்கள் கையில் தெரியும். அந்த இடத்துல வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஸ்டாப் பண்ணிவிட்டு இந்த ஹூக்கை வந்து மூவ் பண்ணி இந்த செகண்ட் லைனில் இந்த ஹூக்கை செகண்ட் லைனில் ஸ்டாப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். நம்ம இப்போ அவுட்லெட் ஹோஸை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம வந்து இப்போ இன்லெட் ஹோஸை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, அவுட்லெட் ஹோஸை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஓகே, இப்போ இந்த ஆன்டி ரேட் கவரை நம்ம எங்கே ஃபிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா வாஷிங் மிஷினை தூக்குனீங்கன்னா அடியில் பாட்டமில் உங்களுக்கே இதுக்கு ஒரு பிளேஸ் இருக்கும். நீங்கள் அதுக்கு அடியில் அதை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் வந்து ரேட்லாம் வந்ததுன்னா கூட உங்கள் வாஷிங் மிஷினை டேமேஜ் பண்ண முடியாது. இப்போ நம்ம ப்ளக்கை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ மிஷினை ஓப்பன் பண்ணி ஒவ்வொரு துணியாக நல்லா உதறிட்டு போடுங்க. இப்போ இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி இதில் நம்ம வந்து டிடர்ஜென்ட் பவுடர் போடணும். இப்போ ஜென்டலாக க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு மிஷினையும் க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம இன்லெட் ஹோஸ் இருக்கிற டேப்பை வாட்டரை ஓப்பன் பண்ணி விட்டுக்கலாம். இந்த பவர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு இப்போ நெக்ஸ்ட் நம்ம ஸ்டார்ட் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ வாஷ் பண்ண ஸ்டார்ட் ஆகிருக்கு உங்களுக்கு. இப்போ பாருங்கள், வாஷிங் மிஷினுக்குள்ளே தண்ணி போகிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவ்வளோதான், ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ இது வந்து நார்மலாக நம்ம வந்து வாஷ் பண்ணுறதுக்கு என்னன்றதை இப்போ நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன். பட் இதில் நிறைய செட்டிங்ஸ் இருக்குது. நம்மளோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம செட்டிங்ஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அது மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அது எப்படின்றதே இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம நார்மல் வாஷ் தான் பண்ணணும். ஸோ நம்ம எந்த செட்டிங்ஸும் சேஞ்ச் பண்ண வேண்டியது கிடையாது. பவரை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் கொடுத்துட்டா போதும். அது பாட்டுக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வாஷ் பண்ணி நமக்கு ஸ்பின் பண்ணி கொடுத்துரும். இப்போ நீங்கள் இந்த நெக்ஸ்ட் இருக்க ஆக்வா ரிசர்வ் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா இது வந்து உங்கள் வாட்டரை ரீயூஸ் பண்ணணும். செகண்ட் ரவுண்டுக்கும் சேம் வாட்டரை யூஸ் பண்ணிக்கும். இது வந்து நம்ம வாட்டரை வந்து சேவ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாட்டர் சேவ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் வந்து ஃபேவரட் ஆப்ஷன். இந்த ஆப்ஷன் என்ன பண்ணோம் அப்படின்னா நீங்கள் என்ன விருப்பப்படுறீங்களோ, என்ன மாதிரி உங்கள் க்ளீனிங் வாஷிங் டைம் எல்லாம் நீங்கள் செட் பண்ண நினைக்கிறீங்களோ நீங்கள் செட் பண்ணுறதை சேவ் பண்ணி வைக்கிறதுக்காக இந்த நீங்கள் ஃபேவரட் ஆப்ஷன் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபேவரட் ஆப்ஷன் நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு உங்களோட வாட்டர் லெவல் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். வாஷிங் டைமிங் செலக்ட் பண்ணிக்கலாம். ரின்ஸ் எத்தனை டைம் பண்ணி செலக்ட் பண்ணிக்கலாம். ஸ்பின்னிங் லெவல் செலக்ட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா
இது வந்து உங்களோட நார்மலாக நீங்கள் துவைக்கிறவங்களுடைய ஸ்டேஜுக்கே இது என்ன பண்ணணும் கன்வெர்ட் பண்ணி சேவ் பண்ணிக்கும். இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் சேவ் பண்ணதை வச்சுட்டு நீங்கள் பவர் ஆன் பண்ணி ஸ்டார்ட்னு கொடுத்துட்டிங்கனாலே இப்போ நீங்கள் என்னென்ன ஆப்ஷன்லாம் செலக்ட் பண்ணிங்களோ ஆட்டோமேட்டிக்காக அதுவே ப்ளே ஆகும். நீங்கள் எவ்ரி டைம் வந்து நீங்கள் எல்லாத்தையும் செலக்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இதுதான் ஃபேவரட் வாஷ் ஆப்ஷனுடைய ஸ்பெஷாலிட்டி. நெக்ஸ்ட் வந்து டப் க்ளீன் ஆப்ஷன். இதில் வந்து உங்கள் டப்பு கீழே வந்து நிறைய டர்ட்டிஸ் ஃபார்ம் ஆகி நீங்கள் துணி துவைக்கும் போது அந்த டர்ட்டி ஸ்மெல் வந்து உங்கள் துணியில் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ நம்ம டப் க்ளீன் ஆப்ஷன் போட்டு டப் க்ளீன் பண்ணுறதுக்கு தான் இந்த ஆப்ஷன். இது எப்படி பண்ணணும் அப்படின்னா, வாஷிங் மிஷினோட லிட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு பவர் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட்டு பவர் பட்டன் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அந்த ப்ரோக்ராம் பட்டனில் டப் க்ளீன் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கணும். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், ஸ்டார்ட் கொடுத்துருங்க. ஸ்டார்ட் கொடுத்துட்டு கரெக்டாக 10 மினிட்ஸ்க்கு அப்புறமா உங்கள் வீட்டில் இருக்க டெட்டாலோ இல்லைனா ஆக்சிஜனேட்டட் ப்ளீச் ஏதாவது இருந்ததுனாலோ அது ஒரு 300 ml உள்ளே போர் பண்ணுங்கள். போர் பண்ணிவிட்டு லிட்டை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் டப்பை க்ளீன் பண்ணிவிடும். ஆனால் அந்த டைமில் மிஷினில் துணி எதுவும் போடக்கூடாதுங்க. வாஷிங் மிஷின் எம்டியாக வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு வாஷிங் ப்ரோக்ராமில் பார்த்தீங்கன்னா 4 ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதில் ஃபஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நார்மல் வாஷ். நார்மல் வாஷ் ப்ரோக்ராம் நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, நார்மலாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ரஃப் பண்ணுற யூஷுவல் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வந்து நம்ம இந்த நார்மல் வாஷ் ஆப்ஷனில் யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு ஜென்டில் வாஷ். இந்த ஜென்டில் வாஷில் நம்மளோட உள்ளன் திங்ஸு, சாரி அந்த மாதிரி ஐட்டம்ஸ் மட்டும் நம்ம வாஷ் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம இந்த ஜென்டில் வாஷ் ஆப்ஷனை குவிக் வாஷ் ஆப்ஷன். இந்த குவிக் வாஷ் ஆப்ஷன் எதுக்கு அப்படின்னா, நீங்கள் இது வந்து 2 kg தான் துணி வந்து யூஸ் பண்ண முடியும். இந்த குவிக் வாஷ் ஆப்ஷன் நீங்கள் பண்ணும்போது இது வந்து உங்கள்கிட்ட ரொம்ப நல்லா காஸ்ட்லியான துணியில் அப்படி இருந்ததுன்னா அது ரொம்ப நேரம் நீங்கள் துவைக்க வேணாம், ரொம்ப நேரம் துணி வந்து தண்ணியில் போடணும்னு நினச்சிங்கன்னா அப்போ நீங்கள் இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம். இது மினிமம் டைம், எல்லாத்துக்கும் மினிமம் டைம் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு வாஷ் பண்ணி கொடுக்கும். நெக்ஸ்ட் வந்து ஸ்ட்ராங் வாஷ் ஆப்ஷன். இது வந்து நம்ம வீட்டில் ஜீன்ஸ்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படில்ல, அந்த மாதிரி ஜீன்ஸ் மாதிரி ஸ்ட்ராங்கான கிளாத்ஸ் வாஷ் பண்ணுன்றப்ப, ஜீன்ஸு, பெட்ஷீட்டு அதெல்லாம் வாஷ் பண்ணுன்றப்ப நம்ம இது வந்து ஸ்ட்ராங் ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக துவைக்கும். ஏர் ட்ரை ஆப்ஷன். ஏர் ட்ரை ஆப்ஷன் எதுக்குன்னா, நம்ம ஸ்பின் பண்ண துணியை ட்ரை பண்ணுறதுக்கு. அப்படி நம்ம ட்ரை பண்ணும்போது இப்போ நம்ம வந்து அதில் நிறைய ஸ்டோன்ஸ் இருக்க சாரீஸ் போட்டிருப்போம், இல்லை ரொம்ப சென்சிட்டிவான துணி போட்டிருப்போம். அப்போ வந்து அதை ஹையாக வந்து ஸ்பின் பண்ணிடுச்சுன்னா ஸ்பாயில் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம லோ, மீடியம், ஹைன்னு நம்ம என்ன கிளாத் போட்டிருக்கோமோ அந்த கிளாத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அந்த ஆப்ஷனை வந்து மாற்றி வச்சுக்கலாம். அப்படி மாற்றி வச்சுக்கும் போது அந்த ஸ்பின்னிங் வந்து உங்களுக்கு ஸ்லோவாக இருக்கும். அப்படி இல்லைன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக போய் எல்லாமே ஸ்பாயில் ஆக சான்ஸ் இருக்குது. அதுக்கு தான் இந்த ஏர் ட்ரை ஆப்ஷன். நெக்ஸ்ட் வந்து ரிங்ஸ் ஆப்ஷன். இதில் வந்து உங்களுக்கு 1, 2, 3, 4 ரிங்ஸ் இருக்குது. சில பேர் வேணாம், இது எனக்கு 1 டைம் அலசினா போதும், இல்லை எனக்கு 2 டைம்ஸ் அலசினா போதும், இல்லை 3 டைம்ஸ் அலசினா போதும், இல்லை இது வந்து ரொம்ப டர்ட்டியாக இருக்குது எனக்கு 4 டைம்ஸ் அலசணும் அப்படின்னு விருப்பப்படுறாங்க. நீங்கள் எத்தனை தடவை அலசணும் விரும்புகிறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ஆனால் மற்ற மிஷின்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 3 ஆப்ஷன்ஸ் தான் இருக்கும். இதில் 4 ஆப்ஷன் இருக்கிறது வந்து இதோட ஸ்பெஷாலிட்டி. நெக்ஸ்ட்டு வாஷ் டைமிங். இது வந்து நீங்கள் 3 to 25 மினிட்ஸ் உங்கள் விருப்பம் தான். நம்ம எவ்வளோ நேரம் நம்ம துணி வாஷ் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அவ்வளோ நேரத்துக்கு நம்ம டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வாட்டர் லெவல் ஆப்ஷன். இது பார்த்தீங்கன்னா 1 லிட்டர்லேருந்து 10 லிட்டர் வரைக்கும் நீங்கள் வாட்டர் லெவல் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக துணி போடும்போது 3 லிட்டர் வச்சுக்கலாம். நம்ம ஹாஃப் டப் போடும்போது 6 லிட்டர் வச்சுக்கலாம். இல்லை நம்ம ஃபுல்லாக வாஷிங் மிஷின் ஃபுல்லாக போடும்போது நீங்கள் என்ன பண்ணுங்கள், 10 லிட்டர் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணுங்கள். அதுக்காக தான் இந்த வாட்டர் லெவல் செட்டிங்ஸ். நெக்ஸ்ட்டு பீப்பர் ஆப்ஷன். இந்த பீப்பர் ஆப்ஷன் எதுக்கு அப்படின்னா, உங்களோட வாஷிங் மிஷினோட லிட்டு ஓப்பனில் இருந்தாலோ, இல்லை வாஷிங் மிஷின் வாஷ் பண்ணி முடிச்சிட்டாலோ, இல்லை உள்ள வாட்டர் லெவலில் ஏதாவது ப்ராப்ளம் வந்தாலோ, எந்த எரராக இருந்தாலும் அப்போ என்ன பண்ணும், இந்த பீப்பரோட சவுண்டு உங்களுக்கு அடிக்கும். அது வந்து உங்களுக்கு வந்து ஹையாக வைக்கணுமா, லோவாக வைக்கணுமா, இல்லை சவுண்டே வேணாமான்னு சொல்லி நீங்கள் என்ன பண்ணிக்கணும், செலக்ட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து அந்த டைமிங்லாம் டிஸ்பிளே ஆகுறதுல அந்த டிஸ்பிளேல வந்து உங்களுக்கு 4 டைப் ஆஃப் எரர் காட்டும். இப்போது UE அப்படின்னு உங்களுக்கு எரர் காமிச்சது அப்படின்னா நீங்கள் போட்டிருக்க லோடு வந்து அதிகமாக இருக்குது. ஸோ வாஷிங் மிஷின் வந்து நீங்கள் துவைக்க முடியாத அளவில் நீங்கள் வந்து துணி போட்டிருக்கீங்க அப்படின்னா UE காட்டும். அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த துணியை நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை IE அப்படின்னு உங்களுக்கு எரர் காமிச்சது அப்படின்னா வாட்டர் சப்ளை வந்து ஃபெயிலியர் ஆகிருக்கும். இப்போ தண்ணி பத்தாமல் போயிருக்கும், இல்லை வந்து உங்களுக்கு மோட்டரில் தண்ணி வந்து ஸ்டாப் ஆகிட்ருக்கும். ஸோ வாட்டர் சம்மந்தமான எரர்ஸ் வருது அப்படின்னா IE அப்படின்னு உங்களுக்கு டிஸ்பிளே காட்டும். இப்போது OE அப்படின்னு காட்டுச்சு அப்படின்னா அது வந்து ட்ரைனேஜ் ஃபெயிலியர். அதாவது ட்ரைனேஜ் ஃபெயிலியர்னால் கீழே உங்களுக்கு போட்டிருப்பீங்கன்னா ட்ரெயின் ஹோஸ், அந்த ஹோஸ் வந்து பொசிஷன் சேஞ்ச் ஆகிருக்கலாம்,
அதில் வந்து அன்இவனாக இருக்கலாம், தண்ணி வெளியே போக முடியாத மாதிரி அதில் ஏதாவது தடை ஏற்பட்டிருந்தாலோ என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு OE அப்படின்னு காட்டும். லாஸ்ட் ஒன் DE. DE எதுக்கு காட்டும் அப்படின்னா நீங்கள் வாஷிங் மிஷினோட லிட்டு வந்து சரியாக க்ளோஸ் பண்ணல அப்படின்னா உங்களுக்கு DEன்னு எரர் காட்டும். ஸோ இந்த 4 டைப் ஆஃப் எரர்ஸ் காட்டும். இந்த 4 எரர் இல்லாமல் உங்களுக்கு PE, AE, LE, FE இந்த மாதிரி எரர்ஸ்லாம் காட்டிடுது அப்படின்னா நீங்கள் உங்கள் நியரஸ்ட்டாக இருக்க LG எலக்ட்ரானிக்ஸை கால் பண்ணி நீங்கள் கஸ்டமர் கேர் பர்சனை ஹெல்ப்பு கூப்பிடலாம். இந்த 4 எரர்ஸ் மட்டும்தான் நம்ம என்ன பண்ணணும், கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவை கூப்பிடணும். அவ்வளோதாங்க. இந்த வீடியோஸில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலோ queries இருந்தாலோ கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன் எனக்கு கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள்.